Hello everyone. இந்த வீடியோல இந்தியால இருக்கிற டாப் 10 ஏசி பிராண்ட்ஸ் யாரெல்லாம் என்று பார்க்கலாம். டாப் 10th பிளேஸ்ல கோத்ரேஜ் இருக்காங்க. மாடல் நேம் கோத்ரேஜ் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 5-in-1 கன்வெர்ட்டபிள் ஹெவி டியூட்டி. 9th பிளேஸ்ல க்ரூஸ் இருக்காங்க. மாடல் நேம் க்ரூஸ் 7 ஸ்டேஜ் ஏர் ஃபில்ட்ரேஷன் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 4-in-1 கன்வெர்ட்டபிள். 8th பிளேஸ்ல சாம்சங்கோட வின்ஃப்ரீ டெக்னாலஜி இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 5-in-1 கன்வெர்ட்டபிள். 7th பிளேஸ்ல கேரியர் பிராண்ட் கேரியர் ஏஐ ஃப்ளெக்சிபிள் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 6-in-1 கன்வெர்ட்டபிள். 6th பிளேஸ்ல டைக்கின்ல இருக்கிற இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி டியூக் கிளீன் டெக்னாலஜி குவாண்டா ஏர்ஃப்ளோ. டாப் 5ல பேனாசோனிக் பிராண்ட் இருக்காங்க. மாடல் நேம் பேனாசோனிக் வைஃபை இன்வெர்டர் ஸ்மார்ட் ஸ்பிளிட் ஏசி 7-in-1 கன்வெர்ட்டபிள். டாப் 4ல யார் இருக்காங்கன்னா டாடா ப்ராடக்ட் வோல்டாஸ் இருக்காங்க. மாடல் நேம் வோல்டாஸ் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 4-in-1 அட்ஜஸ்டபிள். 3rd பிளேஸ்ல ஹிட்டாச்சி அவங்க லான்ச் பண்ண நியூ மாடல் ஏர் கண்டிஷனர் இப்போ லீடிங்ல இருக்கு. மாடல் நேம் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி ஐஸ் கிளீன் எக்ஸ்பேண்டபிள் பிளஸ். 2nd பிளேஸ்ல ப்ளூ ஸ்டார் மாடல் நேம் ப்ளூ ஸ்டார் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 5-in-1 கன்வெர்ட்டபிள். டாப் 1ல எல்ஜி பிராண்ட் இருக்காங்க. மாடல் நேம் எல்ஜி டூயல் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 6-in-1 கன்வெர்ட்டபிள். நீங்க ஓவராலா ஒரு பெஸ்ட் ஏசி வாங்கணும்னா நீங்க எல்ஜி ஏசி வாங்கலாம். எல்ஜி பிராண்ட் இந்தியாவில் கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் ப்ரொவைட் பண்றாங்க. இந்த 10 ஏர் கண்டிஷனர்ஸோட ஃபுல் ரிவ்யூ வீடியோ ஐ பட்டன்ல இருக்கு, நீங்க பாருங்க. இந்த ஏசி பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த 10 ஏசியும் அமேசான்ல நல்ல ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த 10 ஏசிக்கான அமேசான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, நீங்க வாங்கிக்கோங்க. Thanks for watching.